வணக்கம், நான் டாக்டர் ஜெயந்தி ரவீந்திரன், பிளாஸ்டிக் சர்ஜன் from Tamira Plastic Surgery. Tamira Plastic Surgery la 4-5 plastic surgeons, all senior plastic surgeons specializing in cosmetic surgery. Entire cosmetic surgery, அதாவது all surgical and non-surgical cosmetic work. We do the entire spectrum in Tamira Plastic Surgery. Hair transplant procedure யாரு பண்ணிக்கலாம்? Both men and women hair transplant procedure பண்ணிக்கலாம். But most important is ஒரு பால்ட் ஏரியா இருக்கணும். டிஃப்யூஸாக முடி கொட்டி அங்கங்கே முடி இருக்குது, அதுக்கு நடுவில் போய் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது ஏற்கனவே தலையில் இருக்கிற ஹேருக்கு டேமேஜ் ஏற்படலாம். அண்ட் அந்த மாதிரி டிஃப்யூஸாக முடி கொட்டும்போது அதுக்கு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் ஃபைனல் தீர்வாக இருக்கிறது ரொம்ப குறைவு. ஸோ ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் நீங்கள் கரெக்டான கேண்டிடேட்டா அப்படிங்கிறத ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனை மீட் பண்ணி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. In case of women, when there is broad forehead or ஒரு ஃபோக்கலாக ஒரு ஏரியாவில் உங்களுக்கு ஹேர் லாஸ் இருக்குது, இல்லை ஒரு ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு இடத்துல ஹேர் இல்லை உங்களுக்கு தலையில் ஒரு பேர்ன்ஸ், சின்ன வயசில் பேர்ன்ஸ் ஏற்பட்டு அந்த இடத்துல முடி இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரி எல்லா கண்டிஷனுக்கும் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் ஈவன் விமெனுக்கு பண்ணுறோம். மென்னுக்கு மோஸ்ட்லி மேல் பேட்டர்ன் பால்னஸ், அதாவது தலையில் ரெண்டு சைடில் இருந்தும் நெத்தி ஏற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு போகிறதுக்கு பின்னாடி உங்கள் வேர்டெக்ஸ்லையும் வழுக்க விழுகும். இந்த மாதிரி எஸ்டாப்ளிஷ்ட் ஏரியாவுக்கு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் இஸ் அ பெர்மனன்ட் ரெஸ்டோரேஷன் ஆஃப் ஹேர். பட் இதில் என்னன்னா எல்லாரும் இதே கேட்டகரியில் இருக்க மாட்டாங்க. சம்டைம்ஸ் ஒவ்வொருத்தவங்களுக்கு இந்த முடி கொட்டுறதுக்கு அவங்களோட ஸ்கின்ல ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை வேறு மெடிக்கல் கண்டிஷன்ஸ் ப்ராப்ளம் இருக்கலாம். அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுனா அந்த சர்ஜரி சக்ஸஸ் இல்லாமல் போயிடும்.